அம்பரேலா எதுக்குடி? நானே எடுக்கிறேன். நானே லாக் போட போறேன். ஓ ஐடி கார்டுல ஆதார் கார்டு எல்லாம் ஃபைனா? ஃபைன். ஒரு நிமிஷத்துல எல்லாம் வீச கலக்கு. இல்ல கண்டிப்பா போறோம். ஃபர்ஸ்ட் டைம் போறோம். ஓகே ஆறோம். Bye bye. Bye. Jaliyo. Warna udah ternyambernya. எங்க அப்பாக்கு அதெல்லாம் அவ்வளோ சப்பல் எடுக்கும். அந்த போயிட்டா வீடோட vlog ஸ்டார்டடா? இல்ல நீ எப்ப வேணாலும் போடலாம். நாலு கலர் என்ன கலர் போடுடி நீ கலர் சீரியஸா எனக்கு தேவா என்ன மோனி என்ன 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 பண்ணா என்ன பண்ணா? ஊட்டி விடுறானா? உனக்கு 2 முட்டை தந்த நானு. தேவா உனக்கு 2 முட்டை தந்த. அப்பனா தெய்வம். ரெண்டு உலகம். இவ போனிடெயில் போடுறா, ஃப்ரீ ஹேர் போடுறா. ஆரியானா கிராண்டேவா? சோப்பாவா? வா ஸ்டெப் போடுவாங்க பாருங்க. போடு போடு. என்ன நடந்தது? Actually we were sitting inside ஒரு ட்ரெயின் நின்றுச்சு. ஸ்டேஷன்னே தெரியாம நாங்க உட்கார்ந்துட்டோம். இதுல வேற மேடம் சொல்றாங்க ஒரு மலையை பார்த்து ஊட்டி அப்படி பேக். That is called ஊட்டி மலை. This is called our boys. This is called our. போயிட்டு வாங்க. மெல்லவே இருக்கு. உனக்காண்டி சாங்லாம் நிறைய பேர் பாடி வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம போனோம்னு வெளியே காமிச்சுக்கலாம். ஆமா நாங்க இதுக்குள்ள போனோம். ஓகேங்க. இந்த ட்ரெயின்லயும் நாங்க போனோம். நம்புங்க வெளியே வந்து வீடியோ எடுத்துட்டீங்க. உள்ள வந்து எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உள்ள எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்க வெளியில எடுத்தோம். மரம்லாம் நெருக்கி. ஏன்னா டைம் இருக்கு. அது என்னது ப்ரோ? கொண்டக்காரிஸ் வந்துட்டோம். படாத பாடுபட்டு வந்துட்டோம். ஹாய் அனில் சார். அழகா இருக்குடி உன்ன மாதிரியே. அழகா இருக்கு. உன்ன மாதிரியே இருக்குடி அழகா. அழகா இருக்கு. அழகா இருக்கு. இது பார்க்க டக்கா ரமா மாதிரி நான் வருது இல்ல? பெங்குயின் கட்டிப்பிடி ரமாவை.
இங்க பாரு கலர் கலர் மீன் அழகா இருக்குடி. இது ஒயிட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கா? எப்படி போறது? நீ போ. நீ மாட்டிக்க போறீ. எல்லா வந்துட்டோம். போ போ வா. ஓ இது ஒரே எக்ஸிட்டா. என்ன எங்கயோ தாய் தேவா தேவா எங்க இருக்க? ஏய் தேவா முன்னாடி வாடி. தேவா ஓகே பேரா. என்ன ஏதோ பள்ளமா இருக்கா என்ன? அக்ஷய் வா. வெளிய பாரு. ரங்கள் ஓ ஏன் பேசல அப்ப இன்டிசென்ட்டா? கீத சொரங்கள் அளவுக்குலாம் கிடையாது. ஓகே கல் இல்ல நீங்க மாட்டீங்க. ஆடுல சீட் ஏய் இந்தடா நான் கேட்க மாட்டேன். ஒண்ணு இல்லையா கத்திர சவுண்ட் வச்சாங்க நீனே காத்துக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு சிரிப்பு அடக்க முடியல. விடு விடு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாம். திருப்பி அப்படியே பிரஸ் பண்ணு. பிரஸ் பண்ணி திருப்பி. நெக்ஸ்ட் அக்ஷய் வா வா. எல்லாமே நல்லா இருக்கு இப்படி எடுத்தா. நீ எனக்கு இதை அனுப்பி விடு. என் ஃபோன் அவன் எடுத்துட்டு போயிட்டான். நல்லா இருக்கு இந்த இடம் பார்க்கல. அழகா இருக்குல்ல? ஆனா அது ரொம்ப இல்ல. ஆனா அழகா இருக்கு. கண்ணு தான் பயந்துருமா. தோ அங்க இருக்கு. ஹாய் நான் அவனை பயப்பட அழகான. நாளைக்கு லீவ் தானே? ஆமா ஆமா. அப்ப வீட்ல போய் என்னடா சந்துக்குள்ள கரைக்கு போறோமா? கரைக்கு போறோம். ஏய் போய் சொல்லிட்டு போ. போய் சொல்லிட்டு போ. அவனுக்கு தான் அமையுது. அவனுக்கு அமையுது. பாய் பாரு பாய். பாரு bro 65 மோனி நிலவே நினைச்சு பாரு மோனி. எந்த ரைடுக்குமே வர மாட்டான். ஏய் மச்சான் வீடியோ பண்ண மாட்டேன். யார்கிட்ட? சரி ரொம்ப கூட்டம் இல்ல அங்க ஹெவி கூட்டமா இருக்கும். பீதியில இருக்கேனா பண்ணிட்டோம் எப்படியோ. இதெல்லாம் செட் ஆகுது.
நல்லா இருந்ததுல. சூப்பர். குரங்கு காய் பாய்டா. தலைக்கு மேல வந்து உட்காந்துறாத. சொல்லுங்க.